காஃப் கோல்டு இருக்கிறப்போலாம் இந்த கஷாயம் சாப்பிட்டிங்கன்னா 2 டேஸில் நல்லாவே சரியாயிடும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 20லேருந்து 30 மிளகு, அதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2 பீஸ் வந்து பட்டை, அப்புறமா இஞ்சி, அது கூடவே வந்து பிஸ்னஸ் பழம். உங்களுக்கு வந்து கருப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் கூட எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ரொம்ப ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். ஸோ அதை வந்து மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடராக எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் போட்டிருக்கனால நம்மளுக்கு ஃபைன் பவுடர் வராது. தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிடாதீங்க. ஒரு மாதிரி ஒரு மாய்ஸ்டான பவுடர் தான் வரும். கோர்ஸாக தான் இருக்கும், ஃபைனாக இருக்காது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து 2 to 3 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பவுலில் 2 கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி 2 ஸ்பூன் இந்த பவுடர் ஆட் பண்ணி இது நல்லா 1 கிளாஸ் அளவுக்கு வற்றி வர்ற அளவு கொதிக்க விட்டுருங்க. ஒரு டம்ளரில் அரை எலுமிச்சம்பழம், ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஸ்வீட்னஸ் கேப்ப ஹனி ஆட் பண்ணி இந்த வாட்டர் ஆட் பண்ணி குடித்தா ரெடி.